இப்போ பொட்டேட்டோ ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு தவா வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காயட்டும் எண்ணெய். இப்போ தான் பொட்டேட்டோவில் எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். எண்ணெயும் நிறைய செலவாகாது. தவா ஃபுல்லாக போட்டுட்டா மெலிசாக தானே அரிஞ்சிருக்கேன், அது சீக்கிரம் வந்துடும். இந்த ஆயிலில் போட்டு பஜ்ஜி மாதிரி கூட பொரிக்கலாம். அப்படின்னா ரொம்ப ஓவர் ஆயிலாக இருக்கும். இதுன்னா கொஞ்சம் ஆயில் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். நல்லா ஃப்ரை ஆகணுன்னா திருப்பி போட்டு பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.